இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோழி கிரேவி, சிக்கன் கிரேவி. அதாவது சிக்கன் கிரேவியை வந்து எப்படி குழம்பு மாதிரி குழம்பும் அப்படி கூட்டும் சேர்ந்து வைக்கிற மாதிரி. சரியா? பார்த்துக்கோங்க. இப்போ சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம 1/2 கிலோ சிக்கன் எடுத்துக்கிறோம். 1/2 கிலோ 1/4 கிலோ அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தக்கனே அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் எடுத்துக்கோங்க. 1-1.5 ஸ்பூனு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூனு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 1/4 கிலோ தக்காளி, 1/4 கிலோ பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா என்னென்ன போடணுமோ எல்லாத்தையும் எடுத்து போட்டு நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா நறுக்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அப்புறம் இஞ்சி பூடு ஒரு 1.5 ஸ்பூனு எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சட்டியில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூனு எண்ணெயை ஊற்றி இந்த வெங்காயம் தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அப்படி நல்லா வதக்கி விடுங்க. அப்படியே வதங்கையில் இந்த சிக்கன் மசாலா தூள் வச்சுருக்கோம். இப்போ சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் சொன்னேன்ல, எடுத்து வச்சுருந்தீங்கல்ல, அதை எடுத்து அதில் போடுங்க. போட்டுட்டு அப்புறம் மிளகாத்தூள் வச்சுருந்தோம் 1.5 ஸ்பூனு, அதையும் தூக்கி அதில் போடுங்க. போட்டுட்டு கறி மசாலா தூள் 1 ஸ்பூன் வச்சுருந்தோம்ல, அதையும் தூக்கி அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா கிண்டுங்க. இது வந்து கடைப்பொடியவே போட்டு வைக்கலாம். நல்லா கிண்டுங்க. அப்படியே கிண்டி அப்புறம் இஞ்சி பூடு எடுத்து வச்சுருப்பீங்கல்ல, அந்த 1.5 ஸ்பூனு சொன்னேன்ல, அந்த இஞ்சி பூடையும் எடுத்து அதில் போடுங்க. 1.5 ஸ்பூனை போட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்ட தான் அந்த டேஸ்ட்டே வரும். நல்லா அந்த தக்காளியெல்லாம் அப்போ தான் நல்லா வதங்கும். கொஞ்சம் லேசாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். சீக்கிரம் வதங்கின பிறகு இப்போ கறியை தூக்கி அதில் போடுங்க. போட்டு நல்லா அப்படியே கிண்டி விடுங்க. அந்த மசாலா சேர்கிற மாதிரி அதில் கறியில் அதை ஒரு 10 நிமிஷம், அப்படி ஒரு 5 நிமிஷமாவது கிண்டுங்க. அப்படியே திருப்பி கிண்டிங்க. அப்படியே அந்த மசாலா பூரா அந்த கறியில் இறங்கணும். நல்லா கறியில் இறங்கினா தான் அந்த கறியோட டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த மசாலா தூளெல்லாம் உள்ளே இறங்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு பத்தலாம். அப்போ லேசாக போட சொன்னால இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டுக்கோங்க. கறிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. 2 பேர் இருந்தீங்கன்னா 1/4 கிலோ கறி போதும். 4 பேர் இருந்தாங்கன்னா 1/2 கிலோ கறி வேணும்ல, அதுக்கு தான். அப்போ தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா தண்ணியை ஊற்றி வேக விடுங்க கறியை. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் போடுங்க. ஒரு 20 நிமிஷம் சிம்மில் போடுங்க. சிம்மில் போட்டிங்கன்னா தான் நல்லா கறி வந்து இந்த மாதிரி கொதிச்சு நல்லா சுண்டி வரும். டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. பார்த்துட்டு அப்படியே கிண்டி வச்சுட்டு வந்தீங்கன்னா அப்படியே இந்த கடைசியில் 1 ஸ்பூன் மிளகும் 1 ஸ்பூன் சீரகமும் போட்டு நல்லா நுணுக்குங்க. பட்டு போல் நுணுக்குனாலும் 1-2 கூட நுணுக்கி போடுங்க. இதுதான் வந்து அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். நல்லா கிண்டி அந்த ஒரு 2 ஸ்பூனு நல்லெண்ணெய் இறக்கையில் ஊற்றுங்க. எந்த இதுவுமே இறக்கையில் கொஞ்சம் அப்படி நல்லெண்ணெய் ஊற்றி இறக்குனீங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். முதலே ஊற்றுனீங்கன்னா அது அந்த வேகையிலே அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு போயிடும். அதில் வந்து கடைசியில் இருக்காது. அதை இறக்கணுன்னு ஊற்றி கிண்டுனீங்கன்னா செம்மையாக இருக்கும். அப்படி இறக்கி வச்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து சிக்கன் குருமா ரெடி. சிக்கன் குருமாவில் சிக்கன் குழம்பு இல்லை சிக்கன் கிரேவி வச்சு குடும்பத்தோடு உட்காந்து எல்லோரும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு நல்லா இருக்கா என்னென்னு கமெண்ட்ஸ் கொடுங்க. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க.